ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரியா விலாகில் கேட்ச் வீடியோஸ் தான் போட்டிருந்தோம். இப்போ நம்ம முதல் டைமு லவ் பேர்ட்ஸோட வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் நிறையா லவ் பேர்ட்ஸ் பேர்ஸ் வச்சுருந்தோம். அதெல்லாம் விற்றுட்டோம். இப்போ நம்மக்கிட்ட ஒரே ஒரு பேர் தான் இருக்குது. அந்த பேர் நாங்கள் எல்லா பேர்ட்ஸ் குளிக்கிறத பார்த்துருக்கோம். இப்போ லவ் பேர்ட்ஸ் குளிக்கிறத இப்போ தான் முதல் டைம் பார்க்குறோம். அதனால் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம லவ் பேர்ட்ஸ்க்கு நிறையா தினையே வச்சுருக்கக்கூடாது. அப்போ அது நிறைய எக் வைக்காது. அதனால் நம்ம நிறைய ஃபுட்ஸ் அதுக்கு கொடுக்கணும். அப்போ தான் அது நிறைய எக் வைக்கும். ஓகே, நம்ம ரியா விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.